காய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம நிலா அம்மா தான் இப்படி தெரியுறாங்க வானத்தில் லைட் போட்ட மாதிரி. அது மொபைலில் வந்து இப்படி தான் கேப்சர் ஆகுது, கோடு போட்ட மாதிரி ரிஃப்ளெக்ஷன்னால். இன்றைக்கி வந்து தை மாதம் முழு பௌர்ணமி. எப்பொழுதுமே வந்து தை மாதத்தில் வர பௌர்ணமி அந்த ஃபுல் மூன் டே வந்து ரொம்ப விசேஷம். நாங்களாம் ராமலிங்க அடிகளார் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். புனர்பூச நட்சத்திரம். எப்பொழுதுமே மாதம் மாதம் வர பௌர்ணமி அன்னைக்குங்க நம்ம வந்து கண்டிப்பாக வந்து வெளியில் வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸாவது நம்ம இருக்கணும், நிலாவை பார்க்கணும். அந்த மூன் லைட் வந்து நம்ம பாடியில் படணும், உடம்புல. அது வந்து மென்டல் ஹெல்த்துக்கும் சரி, நம்ம உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. ஸோ நிலா வந்து அதனால தான் நிலாச்சோறு, நிலா குளியல் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால் நிலாவை வந்து கண்டிப்பாக பார்க்க ட்ரை பண்ணுங்கள் கொஞ்ச நேரமாவது அந்த பௌர்ணமி அன்னைக்காவது. அது அவ்வளோ நல்லது, நமக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த நிலாவை பார்த்துக்கிட்டே எங்கள் ஊரில் லவுட் ஸ்பீக்கரில் ஓடுற பாட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. தேங்க்யூ.